ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஓமே சன்சைன் நைட்டோட எபிசோட் 17க்கான ஒரு ப்ரமோ கூட இல்லை, இது ஒரு சின்ன கிளிப்பிங். இப்போ தான் எனக்கு கிடச்சோடனே போஸ்ட் பண்ணிட்டேன். பார்த்தோன்னே செம்ம ஹாப்பியாக இருந்தது. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணியே ஆகணுமே அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்ம பையும் மெல்ல மெல்ல அந்த பேய் வீடுன்னு கூட நான் சொன்னேனே, அந்த இடத்துக்கு ஸ்டெப்பில் இறங்கி மெல்ல மெல்ல அப்படியே அந்த ரூம்குள்ளே நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அவன் கால் கட்டில் ஒரு பெரிய பியர் பாட்டில் வருது. அந்த பாட்டிலை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு அப்படியே மெல்ல மெல்ல அவனும் மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கான். அங்கே பார்த்தா அடிப்பட்ட காயத்தோட நம்ம ரைன் உட்காந்துருக்கான். ரைனை பார்த்தனையும் பையு வேகமாக போய் அவன் பக்கத்தில் ரைன்னு சொல்லிட்டு போய் உட்கார அவனும் பையவை பார்த்தனே செம ஹாப்பி ஆயிடான். ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ஸ்டோரியெல்லாம் நம்ம கிட்ட வந்து ரைன் சொல்லிட்டு இருக்கான். கிம் வந்து லாஸ்ட் எபிசோடோட அந்த எண்டிங் ப்ரமோவில் பார்த்தேன், அந்த ரூம்குள்ளே ஓப்பன் பண்ணி உள்ளே போகிற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஸோ அதனால அவன் ரைனை பார்த்து ரைன் தான் இந்த ஸ்டோரி சொல்லியிருப்பான் போல். இவ்வளோ நாளாக பையு வந்து ரைனை இங்கே சீக்கிரட்டாக மறைச்சி வச்சுருக்கான். ஸோ அதுதான் இந்த ஸ்டோரிக்கான சூப்பர் கிளிப்பு. பையு ரைன் மீட் பண்ணுவாங்களா, ரைன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு நிறைய கேள்வி இருந்தது. கண்டிப்பாக ரைன் சாக மாட்டான் அப்படின்னு மட்டும் தெரியும். பட் இந்த கிளிப்பில் அவனை பார்த்தனே செம்ம ஹாப்பி எனக்கு. பிகாஸ் எனக்கு பையு ரைன் ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். மெயின் லீடை விட இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேரை பார்த்தது ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். ஃபுல் எபிசோட் பார்க்க மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.